ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஒர்க் பெஞ்ச் தமிழா. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னா ஐஆர் சென்சாரை வச்சு ஒரு செக்யூரிட்டி சிஸ்டம் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போறோம். நீங்க நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைமா வரீங்கன்னா கீழே ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்ப நான் போற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன் ஆகும். வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். என்னென்ன பொருள் தேவைன்னு சொல்லிட்டு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்து வாங்கிக்கோங்க. இது ஐஆர் சென்சார். இது பேக்கில் பார்த்தீங்கன்னா 3 டெர்மினல் இருக்கும், விசிசி, கிரவுண்டு, அவுட்புட்டுன்னு. இதுதான் நம்ம ப்ராஜெக்ட்டுக்கு மெயினாக தேவையே. இப்போ ஐஆர் சென்சாரில் பார்த்தீங்கன்னா விசிசியில் வந்து பேட்டரியோட பாசிட்டிவும் பஸ்ஸரோட பாசிட்டிவும் சூஸ் பண்ணி சால்விங் பண்ணிக்கணும். நான் பண்ணுற மாதிரியே பார்த்து பண்ணிக்கோங்க. பஸ்ஸரோட நெகட்டிவ் ஒயரை பார்த்தீங்கன்னா அவுட்புட்டில் வந்து சால்விங் பண்ணிக்கணும். அதாவது ஓயூடின்னு பின்னாடி வந்து போட்டுருக்கோம் ஐஆர் சென்சாரில், அதில் வந்து சால்விங் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேட்டரியோட நெகட்டிவில் வந்து ஒரு சுவிட்சோட கனெக்ட் பண்ணிக்கலாம். அப்போ நம்மளுக்கு ஆஃப் ஆன் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சுவிட்சிலேருந்து வர ஒயரை வந்து கிரவுண்டில் வந்து சால்விங் பண்ணிக்கலாம். நம்ம சுவிட்சு கனெக்ட் பண்ண இடத்துல வந்து டேப் வச்சுக்கலாம். சிம்பிளான சர்க்கியூட்டு, ஆனால் வெரி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது ஒரு கார்ட்போர்டில் பார்த்தீங்கன்னா டபுள் சைட் டேப் ஒட்டிக்கலாம். நெக்ஸ்ட்டு என்ன ப்ராஜெக்ட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து எனக்கு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பஸ்ஸரையும் டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டிக்கலாம். டபுள் சைட் டேப் போட்டு ஐஆர் சென்சாரையும் ஒட்டிக்கோங்க. இந்த ஐஆர் சென்சார் எப்படி ஒர்க் ஆகுதுன்னா, ஐஆர் டிரான்ஸ்மிட்டர்லேருந்து ஒரு சிக்னல் வந்து ஒரு ஆப்ஜெக்டை வந்து டச் பண்ணோம். தென் வந்து அந்த ஆப்ஜெக்டில் பட்டு ரிஃப்ளெக்ட் ஆகும். அந்த ரிஃப்ளெக்ட் ஆகிறது வந்து ஐஆர் ரிசீவர் வந்து நம்ம கேட்ச் பண்ணிக்கோம். ஸோ அது மூலமாக தான் இந்த ஐஆர் சென்சார் வந்து ஒர்க் ஆகுது. ஐஆர் சென்சாரை பற்றி டீட்டெயிலாக வீடியோ வேணும்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஃப்யூச்சரில் கண்டிப்பாக ஐஆர் சென்சாரை பற்றி வீடியோ வரும். தென் மறக்காமல் நீங்கள் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம இதுமாதிரி கை வச்சு பார்த்தீங்கன்னா பீப் சவுண்ட் வரும். இல்லைன்னா வச்சுக்கோ, எதுனாச்சும் ஒரு ஆப்ஜெக்ட்டு பென்சிலு, பென்னு, இல்லை ஏன்னா ஒரு பாக்ஸு இதுமாதிரி வச்சிங்கன்னா கூட பீப் சவுண்ட் வரும். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.